குருவின் தினம் ஒரு சுவடுகளில் நான் பிரபஞ்சன் அப்படின்ற வார்த்தையை இன்றைய நாளில் எடுத்துக்கலாம்னு ஆசைப்படுறோங்க. இந்த பிரபஞ்சம் அப்படின்ற வார்த்தையை தான் எல்லாருமே கடவுள்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் இந்த குரு மந்திரம்னு ஒன்று சொல்கிறோம் இல்லைங்களா? குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரா, குரு சாக்ஷாத் பரபிரமம் தஷ்மியே ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதாவது இந்த அண்ட சராசரமும் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும் பொழுது அதுவே என் குருவின் பாதம் தான் அப்படின்னு நினைக்கணுன்றது தாங்க இதோடைய தத்துவம். இந்த குரு தத்துவத்தை இந்த உலகத்தில் நான் யார் என்ற கேள்வியோடு தான் எல்லோருமே பிறக்கின்றோம். நான் யார் என்ற பதிலோடு தான் மீண்டும் இறக்கின்றோன்னு கூட சொல்லலாங்க. ஆனால் இந்த கோவில் எந்த கோவில் எதனால் உருவாக்கப்பட்டது ஏன் எதற்குங்கிற வார்த்தைக்குள்ளாம் இந்த கோவில்களின் தத்துவத்தையும் இந்த குருன்றவரால் மட்டும்தான் முழுமையாக உருவாக்கப்படுனா அப்போ எப்பேற்பட்ட ரகசியத்தை இந்த பிரபஞ்சத்தால் அவருக்குள் வழங்கப்படுகிறது என்று சொல்லலாமா? இல்லை இந்த பிரபஞ்சத்திற்கே அவர் தான் அதிபதினு சொல்லலாமாங்க? ஏன் இப்படி இந்த வார்த்தையை சொல்கிறோங்கிறதுக்கான மறுபொருள் ஆய்வை நாங்கள் இன்னும் பெருவிளக்கமாக சொல்லணும்னு ஆசைப்பட்டாலும் அங்கே மறைக்கப்பட்ட ஒன்று மறைமுகர்களாய் தான் கொடுக்க வேண்டும். நிறைபொருளாய் கொடுக்கப்பட்டால் நிர்மாணமானவர்கள் எங்கிருந்தாலும் அதை உணர மறுப்பதே அதன் காரணம் கூட சொல்ல ஆசைப்படுறோங்க. ஒரு பொக்கிஷத்திற்கு எந்த அளவுக்கு அது பாதுகாக்கப்படுகிறதோ அதனால தான் அது பொக்கிஷன் கூட சொல்லப்படுதுங்க. அப்போது இந்த பிரபஞ்ச ரகசியன்றதுக்கு குரு ரகசியன்ற வார்த்தையை கூட சொல்லலாங்க. ஏன் இந்த குருன்ற வார்த்தைக்குள் எல்லாமே ரகசியம் என்ற வார்த்தையும் தான் மறைக்கப்படுதுங்க. ஆனால் நாங்கள் சொல்கிற அதே தத்துவத்தில் நீங்கள் உங்களை உணர உங்களுக்குள் அது யார் என்பதை புனையும் பொழுது நீங்களே அதில் முழு ரகசியத்தையும் அறியும் மாபெரும் பொறுப்பாளராக இருக்கின்றீர்கள் என்றதையும் சொல்ல ஆசைப்படுறேங்க. வானமே உன்னுள்ளிருந்து நான் ஒவ்வொரு முறையும் மழையாய் வெயிலாய் அனலாய் எப்படி வேண்டுமானாலும் காட்சி கொடுக்க ஆசைப்படுகின்றேன். உன்னுள் நான் யார் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்குள் நானே பிரபஞ்சன். அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றிங்க.